இந்திய திருக்கோயில்களில் பாலியல் கல்வி. காமமும் தவமே. நமது இந்தியாவில் உள்ள இந்து கோயில்களில் எல்லாம் உங்களுக்கு பல்வேறு கலைகளை தன்னுள் அடக்கி வைத்திருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திருக்கோயில்களில் உள்ள பாலியல் கல்வியை பற்றி மட்டும் நாம் இங்கே விரிவாகவும் விளக்கமாகவும் அதற்கு மேற்கோளாக பழமொழி வாயிலாக இங்கே ஓரொரு படங்களாக ஓரொரு சிலைகளாக உங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டு அதன் விளக்கங்களும் இங்கே உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் புதிதாக கண்டு கொண்டிருக்கும் நீங்களும் இதை கண்ட பிறகு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இதோ வாருங்கள் இந்த பழமொழியை பார்ப்போம். அதாவது வண்டிக்காரனுக்கு குண்டிக்காரி மேலே ஆசை. அதாவது இன்றைக்கு தான் நாம் எல்லாம் அதிகமாக வாகனங்களை விரைந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, குறிப்பாக 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இல்லை 100-200 ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் நாம் பெரும்பாலும் மாட்டு வண்டியை தான் பயன்படுத்தி கொண்டு வந்தோம். தற்போது உள்ள மாட்டு வண்டிகளில் கூட டயர் வைத்து பயன்படுத்தி மிகவும் எளிதாக பயணப்படுவதற்காக இன்றைக்கு நாம் வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் முன்பெல்லாம் மாட்டு வண்டி இரட்டை மாட்டு வண்டி என்பது 2 பக்கமும் கட்டையால் செய்யப்பட்டு அதன் மேல் இரும்பு தகடு போர்த்தப்பட்ட மாட்டு வண்டிகளை இயங்கி கொண்டு இருந்தன. அதாவது பண்டமாற்று முறை பயணம் இருக்கிறது அல்லவா, அந்த பயணத்திற்கெல்லாம் மாட்டு வண்டியை நாம் கட்டை வண்டின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாட்டு வண்டி தான் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அந்த மாட்டு வண்டி அந்த ரோட்டில் போகிற அழகே அதாவது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பழைய திரைப்படங்கள்லாம் கூட பார்க்கலாம். அந்த 2 மாடுகளும் தலையை ஆட்டிக்கிட்டே அப்படி மெல்ல அந்த பள்ள மூட்டில் இறங்கி ஏறி போகும்போது அந்த கோயில் மணி போல் அங்கே அந்த காளையின் காதில் கட்டப்பட்டிருந்த மணிகள் ஒலிக்க மிகவும் கம்பீரமாக செல்லும். அப்படி அந்த மாட்டு வண்டியை ஓட்டிக்கொண்டு சாலையிலே செல்பவன் அங்கே, அப்பொழுதெல்லாம் கிராமம் தானே பெரும்பாலும், அப்பொழுது அங்கே கிராமத்து பெண்கள் எல்லாம் தன் தலையில் உணவோ அல்லது ஏதோ சுமந்து கொண்டு அவர்கள் காலையில் மிக விரைவாக வேலைக்கு செய்வதும் பணியெல்லாம் முடித்துவிட்டு மாலையில் வீட்டுக்கு வருவதுமாக நாம் அன்று வாழ்க்கை முறை இருந்தது. அந்த அளவில் நான் பார்த்தோம் என்றால் அப்பொழுதுதான் பெரும்பாலும் இன்னைக்கு மாதிரிலாம் உங்களுக்கு நல்லா கால் மூடிக்கிட்டு மேலாடை கழுத்து மூடுற அளவுக்குலாம் உடை போகிறது கிடையாது. இந்த கண்டாங்கி புடவைம்பாங்க. கண்டாங்கி புடவைனா பெரும்பாலும் அப்போல்லாம் நம் முன்னோர்கள்லாம் பெரும்பாலும் மேலாடை அணிவதில்லை. அந்த கீழாடையே மாறாப்பு மாதிரி போத்திக்கிட்டு வாழ்ந்த நிலை தான் நிறையா இருந்தது. அப்படி அவர்கள் தனது தலையில் கூடையை சுமது கண்டு ஒரு கையை மேலே பிடித்தப்பட்டு செல்லும் பொழுது அவர்கள் மாறாப்பு விலகி லேசாக அவரது மேல்பாகம் தெரியும். அதுபோல் அவர்கள் வண்டிக்கார் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வண்டிக்கார் அப்படி இடது பக்கத்தில் போகும்போது முன்னாடி எல்லோரும் பயணம் பண்ணுவாங்க. அதே மாதிரி வலது பக்கம் பயணப்படும் போது எல்லோரும் அந்த முன்னாடி போவாங்க. இப்படி முன்னாடி போகும்போது அந்த பெண் அழகை பார்த்து அந்த வண்டிக்காரன் மிகவும் பெண்களின் அழகை ரசித்து கொண்டு தனது உள்ள மகிழோடும் களிப்போடும் பயணம் செய்வான். அப்படி பயணம் செல்கின்ற ஒருவன் தினசரி தனக்கு பிடித்த ஒரு மங்கையை, ஒரு பெண்ணை பார்க்கும்போது அவள் மேல் அவனுக்கு ஆசை, மோகம், காதல் உண்டாகும். அப்படி மோகமும் காதலும் உண்டாகும்போது அவளோடு எப்படியாவது தான் இணைந்து சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதாக இந்த பழமொழி அமைந்துள்ளது. இது பாருங்கள், இங்கே ஒரு பாடல் கூட சொல்கிறேன். விழியிலே மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணன்னும் பொன்னழகே அடடா எங்கெங்கும் உன்னழகே அடடா எங்கெங்கும் உன்னழகே. இந்த பாடல் பல்லவியில் வரும். இந்த பாடல் அப்படியே கடைசி சரணத்தில் வரும். கையளவு பழுத்த மாதுளை பாலில் நெய்யளவு பரந்த புன்னகை. கையளவு பழுத்த மாதுளை பாலில் நெய்யளவு பரந்த புன்னகை. முன்னழகில் காமினி பின்னழகில் மோகினி. முன்னழகில் காமினி பின்னழகில் மோகினி. மோகமலை தூவும் மேகமே யோகம் வர பாடும் ராகமே. இதில் பார்த்தீங்கன்னாக்க கையளவு பழுத்த மாதுளை. இங்கே நீங்கள் முக்கியமாக இந்த வார்த்தையை கவனியுங்கள். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, அவன் வண்டியில் பின்னே போகும்போது எதிரே ஒரு பெண் தலையில் கூடையையோ எதையோ சுமந்து கொண்டு வருவாள். அப்பொழுது அந்த மாறாப்பு விலகி அவளது மேல்பாகம் அழகாக கச்சிதமாக அவன் கைக்கு அடக்கமாகாத மாதுளை அளவு இருக்கும் என்று கூறுகிறான். கையளவு பழுத்த மாதுளை அப்படின்றான். அப்படியே பின்னாடி பார்த்திங்கன்னா அடுத்த அதில்
முன்னழகில் காமினி பின்னழகில் மோகினி. காமினின்னாக்கா பார்த்த முன்னழகு, அதாவது பெண்ணோட மார்பு முளை என்று சொல்லப்படுகிறோம். அந்த முன்னழகில் அவனது காம எண்ணத்தை தூண்டுவதாக அமைதவாகும். பின்னழகில் மோகினி, அதாவது முன்னழகு காமத்தை தூண்டும், பின்னழகு மோகத்தை அதிகப்படுத்தி இச்சையை தூண்டி அவனை எப்படியாவது அவளை அனுபவிக்க வேண்டும் என்பதாக இது அமைந்துள்ளது. ஆக பின்னழகு என்பது மோகத்தை தூண்டுவதாக அமைந்துள்ள காரணத்தால் அவன் மாட்டு வண்டியில் செல்கின்றவன் தினசரி பல்வேறு பெண்களின் அவயங்களெல்லாம் அவன் பார்த்து ரசித்து சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவளை பார்க்கும்போது அவளுக்கு ஆசை ஏற்பட்டு அவளோடு அனுபவிக்க வேண்டும், அனுபவித்து தன் இச்சையை மோகத்தை ஆசையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் அவளை திருமணம் செய்து கொண்டு அவளோடு இல்லறம் நடத்த வேண்டுமல்லவா? அப்படி வண்டிக்காரன் தான் சாலையில் சென்ற பெண்ணை அழகை முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து அவள் மேல் மோகமும் காதலும் கொண்டு அவளோடு திருமணம் செய்து கொண்டு அவளோடு இங்கே புணர்ச்சி மகிழ்ச்சியில் திளைக்கிறான் என்பதையாக இந்த பழமொழிக்கு ஏற்ப இங்கே படம் காட்டப்பட்டுள்ளது. இந்த படம் உங்களுக்கு இங்கே காட்சியில் பெரிதாக தெரிகிறது. ஆனால் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா உயரம் அதிகபட்சம் 6 அங்குலம், அகலம் 9 அங்குலம் தான் இருக்கும். ஒரு மிக சிறிய ஒரு இடத்திலே மிக அற்புதமாக வடிக்கப்பட்ட ஓர் சிலை இது. இவற்றை ஒரே சிலையான 2 பாகமாக காட்டியுள்ளேன். இது போன்ற விஷயங்களையும் தெரிந்து கொண்டு பழமொழிகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு இங்கே பழமொழிகள் வாயிலாக இங்கே நமக்கு காமத்தை போதித்திருக்கிறார்கள், காமக்கலையை வளர்த்து எடுத்து வந்திருக்கிறார்கள். அப்படி நம் முன்னோர்கள் வளர்த்து எடுத்த கலையை நானும் உங்களோடு பகிர்ந்து அந்த கலையை மேலும் வளர்ப்பதற்காக உங்களுக்கு இந்த காணொலியை காட்சிப்படுத்தி உள்ளேன். இந்த காணொளி முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. நீங்களும் இக்காணொலியை கண்டு கழித்தமைக்கு நன்றி கூறி மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிட மறந்து விடாதீர்கள். அடுத்த காணொலியில் புதிய தலைப்போடு புதிய படங்களோடு காண்போம். நன்றி, வணக்கம்.